இன்று மயிலோன் வடிவில் முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்தது. நான் இன்று சிவப்பிரகாச சுவாமிகள் முருகப்பெருமானை பற்றி கூறிய கருத்தை ஆய்ந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று இன்று ஆன்மாவால் ஒரு மகானாக வாழும் ஒரு பெரியோர் தொலைபேசியில் எனக்கு ஃபோன் செய்து, மயிலோன் எனக்கு பேரனாக பிறந்துவிட்டார் என்றார். இந்த பூமிக்கு முருகப்பெருமான் மயிலோனாக பிறந்ததை வருக வருக என்று அந்த குழந்தையை வணங்கி வரவேற்று சிவப்பிரகாசம் சுவாமிகள் எழுதிய மயிலோன் பற்றி நினைத்து அவரது கருத்தை பஞ்சாமிர்தத்தில் கலந்தேன். முருகப்பெருமான் மயிலோன், மயிலவன் என்று அழைப்பார்கள். பொதுவாக எல்லா இடங்களிலும் முருகப்பெருமான் பூரண அலங்காரத்தில் பொலிவுடன் காட்சியளிப்பதுதான் முருகப்பெருமான். ஆனால் அறுபடை வீடுகளில் பழனியில் மட்டும் அவனது காட்சி ஒரு தனி காட்சி. வலது திருக்கரத்தின் தண்டத்தை பற்றி இடது கரத்தை இடுப்பில் ஊன்றி நின்ற கோலமாக இருப்பதே திருக்கோல தரிசனமாகும். ஆம், அந்த கோலம் கௌபீலம் தரித்த ஆண்டி திருக்கோலம். எல்லோருக்கும் அந்த கோலத்தை பார்க்க கொடுத்து வைத்திருக்காது. காரணம், அந்த கோலத்தை பார்க்கக்கூடாது என்று சிலர் பரப்பி உள்ளார்கள். அதாவது, பழனியில் ஆண்டி கோலத்தை பார்ப்பதை விட ராஜ அலங்கார கோலத்தை பார்ப்பதே மிகப்பெரிய பொக்கிஷம் என்பார்கள். ஆனால் ஆண்டி கோலம் தரிசனம்தான் அனைத்தையும் அள்ளித்தரும் கோலம் என்பது பெரியோர்களின் வாக்கு. பழனியில் அந்த ஆண்டி கோலத்தை பார்க்கும்போது வெறுசடை கடவுளான முக்கண்ணின் மைந்தனின் என்றும், மேலும் பிரபஞ்சம் அனைத்திலும் ஆற்றல் கொண்டிருக்கின்ற பராசக்தியின் பிள்ளை இந்த ஆண்டி கோலமே என்று தோன்றும். உடைகூட சுபையென்று அனைத்தையும் துறந்து ஆண்டியாக வந்து நின்ற இந்த பழனியில் உள்ள ஆண்டி முருகனையே தினமும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து வணங்கி செல்கின்றனர். கந்த சஷ்டியில் தேவராய சுவாமிகள் பாடும்போது முருகனின் திருநாமமாக மயிலோன் என்றே குறிப்பிடுகிறார். முருகன் என்பவன் பஞ்சபூத தத்துவமே. மேலும் அருணகிரிநாதர், குமரகுருபரர், பாம்பன் சுவாமிகள் என மகான்களை உருவாக்கிய புன்னகை மன்னன் பழனி முருகன். நீ முருகனை உண்மையாக நம்பினால் அவனது கூர்மையான வேல் உன் மனதில் அடியாளம் வரை ஊடுருவி ஊழ்வினையால் வருந்துகின்ற கவலைகளை அகற்றிவிடுவான். பழனி ஆண்டி கோலத்தை நினைத்து ஓம் சரவண பவ என்ற 6 எழுத்து மந்திரத்தை மனமுருகி சதா ஓதினால் வினையாவும் வெந்து நீராகும் என்பது சித்தர்களின் வாக்கு. ஓம் சரவண பவ.